வணக்கம். நாம் இங்கு பார்க்க இருப்பது காஞ்சனகிரி தேவஸ்தானம். காஞ்சனகிரி தேவஸ்தானத்தில் 2500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மணி ஓசை எழுப்பும் இசைப்பாறை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த பாறை 4 அடி அகலமும் 3 அடி உயரமும் கொண்டுள்ளது. ஆச்சரியம் ஆனால் உண்மை. காஞ்சனகிரி தேவஸ்தானத்தில் ஒரு பாறையை தட்டினால் மணி ஓசை வருவதாக கேள்விப்பட்டு காஞ்சிபுரத்தில் இருந்து சுமார் 53 கிலோமீட்டர் பயணித்து லாலா பேட்டை என்ற கிராமத்தை சென்றடைந்தோம். அங்கிருந்து சுமார் 2.3 கிலோமீட்டர் இருசக்கர வாகனத்தில் மலையின் உச்சியை அடைந்தோம். சுமார் 200 மீட்டர் ஏறி சென்றால் மணி ஓசை வருவதாக சொல்லப்படும் பாறையை இப்போது காணலாம்.